ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு பூஜை வந்து போட போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ ஃபுல்லாக வீடியோ வந்து பாருங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் நீங்கள் எது சாமி அப்படின்னு சும்மா இருக்கிறாங்க காய்கள். ஆமாம் அக்கா, நல்லா இருக்கா குப்சாமி ஒரு சொம்புல தண்ணி கொண்டாந்து நெசம்பு தண்ணி சில்லற காசு சில்லற வைங்க. அப்பா சில்லற காசு வைங்கப்பா. குப்சாமி சரியா நவதானி சும்மா நம்ம பாலக்கல் போடுற மாதிரி தான் அதனால சும்மா பேக்கெட் ஓட தோட்டத்தில் இருக்கிற சாமி. சரி சரி தெற்க சரி சரி அங்கே காட்டில் காட்டுக்கட்ட கோயில். ஆமாங்க சாமி தெரியுமா பூஜை? அவர் தான் சரிங்க. தெரியுமா? எனக்கு அந்த ஏரியாவெல்லாம் சுத்தமாக இருக்குங்க. தெரியுமா? தெரியுமா? தெரியும். பத்திக்கு செங்கிங்க இந்த எடுத்து கொடுத்து நம்ம தோட்டத்தொட்டு இந்த ஆற்று அழுத்து எல்லாம் சுத்தமாக இருக்குங்க. எல்லாம் வசதி ஸ்டைல் அது ரெண்டு அது ரெண்டு கொடுக்கும் வாசமாக இருக்கு. பழம் தோசை சாமி பழம் வைக்காம வைக்கலாம். வாங்கம்மா. என்ன வைக்க முடியல. அம்மா அம்மா
சூடு வச்சிரு பிடிங்க அப்படி என்ன முடிக்கிறீங்க சரி சரி நல்லா சாதம் போட்டு இந்த சாதம் போட்டு கொடுக்குது ஆமாம் வச்சுக்கலாம் சாயந்தரம் போட்டே போட்டு நெத்தியில் வைக்கிறதுக்கு என்னமோ பயமாக அம்பரானுங்க. இப்பெல்லாம் வைக்கிறது இல்லையே பார்த்து நம்ம இது பண்ணுவோம் ரைஸு. ஆமாங்க இது மட்டும் கொண்டு வச்சு எங்க இப்போ காங்கிரீட் எப்போ தான் வந்ததா இந்த வீடு காங்கிரீட்டப்போ வரலைங்க கார்க்கெல்லாம் வரலைங்க நான் அதுக்கு முன்னாடி கட்டும்போது கடைசியில் தான் வரும் கடைசியில் முதல்ல வரணும் ம்
அடிக்க வேண்டிய வருங்க சார். ஆமாம் நாங்கள் எடுக்கணுங்க, எடுத்துகிட்டு வரைக்கும் ஒரு ரூம் மாதிரி போடுறோங்க. அதுக்குள்ளே ஃபோன் பண்ண யார் ஃபோன் பண்ணுங்க? கார்லையா? தனி வைக்கிறேங்க. எல்ஐசி. அவங்க காலி பண்ணுறப்ப சொல்லிடுங்க, வீடு காலி பண்ணுறப்ப. கேபிள் ஒயர் எல்லாத்தையும் கரெக்ட். சுற்றி வயர் இது சொந்தக்காரங்க. பாக்ஸெல்லாம் இங்கே தான் வச்சுருக்குறாங்க. இதுக்கு இன்டர்நெட்டுக்கு கேபிளுக்கு ரெண்டுக்குமே இங்கே தான். நல்லா மாற்றிட வேண்டியது. மாற்றி விட்டலாம்.